ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் தோழி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் முடிச்சூர் மட்டும் இல்லைங்க. நிறைய இடத்துல தண்ணி தேங்கினது நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அதுலேருந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்துட்டுருக்கோம். இது மட்டும் இல்லைங்க, இந்த தண்ணியில் நிறைய இடத்துல ஃபால்ஸ் மாதிரி தண்ணி போச்சு. அதையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம ஏரியாவுக்கு சிஎம் வந்திருந்தாங்க. அப்புறம் சேஃப்டி பண்ணுறதுக்கு போட்ஸ்லாம் வந்திருந்தது. எல்லா வீடியோ குட்டி குட்டியாக இதில் போட்டிருக்கேன். ஃபுல் வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க வீடியோ தண்ணி கொஞ்சம் குறைஞ்சதுக்கப்புறம் எடுத்தது தான். குறைஞ்சதுக்கப்புறமே இவ்வளோ தண்ணி இருக்குது பார்த்துக்கோ. அப்போ முன்னாடி இவ்வளோ தண்ணி இருக்குன்னு பாருங்கள். காரெல்லாம் கூட 4 டயருமே ஃபுல்லாக மூடிடுச்சு, அந்தளவுக்கு தான் இருந்தது. பாருங்கள், கார் போயிட்டுருக்கு. நாங்கள் நடந்து போயிட்டுருக்கும்போது ஒரு ஃபேமிலி வந்து கூப்பிட்டு இதை இந்த ரோட்டில் கொஞ்சம் விட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போது என்னோடய பையனும் இன்னொரு தம்பியும் சேர்ந்து அந்த ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ணி பத்திரமா ரோட்டில் சேஃப்டியாக விட்டுட்டாங்க. அந்த குழந்தை தலைமையில் வச்சுருக்கிறது என்னோடய பையன்தான். இந்த டைமில் மட்டும் இல்லைங்க, எப்போ வந்து இந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை சின்ன சின்ன ஹெல்ப் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லோரையும் சேஃப்டி பண்ணுறதுக்கு போட்ஸ்லாம் வந்தது. அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஏரியாவுக்கு சிஎம் வந்தாங்க. அந்த வீடியோ நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். சிஎம் சாருக்கு ரொம்ப நன்றி. இந்த மலை மேலே எங்கள் ஏரியாவில் 3 நாளில் கரண்ட் இல்லை. ஸோ தண்ணி இல்லாதனால இங்கே பக்கத்தில் ஃபால்ஸ் மாதிரி 2 இடத்துல தண்ணி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு அங்கே என்ஜாய் பண்ணிவிட்டு துணியெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தாச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் நான் போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். எல்லா இடத்துலையும் தண்ணி வந்துருச்சுன்னு மனசு கஷ்டம் இருந்தாலும் அதோட குட்டி குட்டி சந்தோஷமாக இருந்தோம். இந்த மாதிரி ஃபால்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். 2-3 வீடியோக்கு என்னோடய வாய்ஸ் ஃபுல்லாக கொடுக்க முடியல. அதுக்கு காரணம் வந்து நான் தொழில் விஷயமாக ஊருக்கு போனனால தண்ணி மாறினால த்ரோட் ப்ராப்ளம் ஆகிடுச்சு. நான் எனக்கு ஃபுல்லாக பேச முடியல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். அடுத்து நம்ம பண்ண வேண்டியது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் போகும்போது இந்த பெல் பட்டனை கொடுத்துட்டு போயிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட், பாய்.